மலையார் கரோகரா இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நங்கமங்கலத்தில் சேர்ந்த வைராத்தம்மன் குழந்தைப்பட்டம்மன் கோவிலில் தாங்க இருக்கோம். குழந்தைப்பட்டம்மன் கோவிலில் தனித்து வாராகியம்மன் இருக்காங்க. ஒரே கற்களால் ஆனப்பட்ட வாராகி ரொம்பவே வீரத்தோட வைராகியத்தோடு இருக்கா அம்பாள். ரொம்ப பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப ஆக்ரோஷத்தை கோபத்தோடு இருக்கா மாதிரி இருக்கா அம்பாள். அம்பாளுக்கு யாருமே அலங்காரமே பண்ணாமல் அப்படியே இருக்கா. அதனால் இந்த பஞ்சமிக்கு அம்பாளுக்கு சும்மா என்னால் முடிஞ்சது பண்ணணும்னு நான் பண்ணியிருக்கேன். அடுத்த பஞ்சமிக்கு எல்லாருமே சேர்ந்து பண்ணுவோம். இந்த அம்மன் எங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணப்பாத்துக்கும் ஓச்சேரிக்கும் நடுவில் தாங்க இருக்கா. வயல்காட்டில் இருக்கா, மெயின் ரோட்லேயே வைரத்தம்மன் கோவிலில். ரொம்பவே பிரம்மாண்டமான அம்மன். நினச்சதை நிறைவேற்றும். போன வாரத்தில் அம்பாளை நான் பார்த்தேன். என் மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்துச்சு. இந்த வாரத்தில் நான் இந்த அம்பாளுக்கு பூஜை பண்ணியிருக்கேன். அடுத்த பஞ்சமிக்கு நான் இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினைக்கிறேன். வர முடியாதவங்க, எங்கேயும் வாராகி கிடைக்கல அப்படின்றவங்க இங்கே வாங்க, வாராகியோட அருளை பரிபூர்ணமாக பெறுங்க. வாராகிக்கு ஜெய்.